கூங்க கூங்க. போதும் போதும் போதும். கப்பெல்லாம் சின்னதாட்டு இருந்தாலும் சூப்பராக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கன்னியாகுமரி கிரிக்கெட்டர் ராஜு. ஃபைனல் மேட்ச் வீடியோ என்னோட சொந்த டீம் தான், ஸ்கை பேட்ஸ் டீம். ஜெய் மென்ஸ் பார்க் கருங்கல்ல வந்து ஒரு டேட்டோ ஸ்டுடியோ இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் டேட்டோ போடணும்னா நான் இந்த நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு போகிறவங்களுக்கு ஆஃபர் உண்டு. நம்ம டீம்லேருந்து நிதின் அண்ணனும் சாஜியும் பேட்டிங் இறங்கியிருக்காங்க. 2 பேருமே நல்ல பேட்ஸ்மேன்ஸ். சாஜி ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ஒரு நல்ல பேட்டிங். ஃபர்ஸ்ட் பால்லே 6 அவன் ஃபேஸ் பண்ண. மறுபடியும் ஒரு 6. மறுபடியும் ஒரு 6. ஒரு ஓவருக்கு 25 ரன். விக்கெட் ஒன்றும் போகல. செகண்ட் ஓவர். பேக் சைடில் ஒரு 4 பைட்டு. 4 விக்கெட். சாஜி செமிஃபைனல் மேட்ச்ல சூப்பரா பேட்டிங் பண்ணியிருந்தான். மறுபடியும் ஒரு விக்கெட். 2 ஓவருக்கு 34 ரன், 2 விக்கெட் போயிருக்கு. 3வது ஓவர். ஃபர்ஸ்ட் பால்லே 6. மறுபடியும் ஒரு அவுட். அடுத்த ஒரு விக்கெட். 3 ஓவருக்கு 42 ரன், 4 விக்கெட் போயிருக்கு. 4வது ஓவர். ஒரு சிங்கிள். நல்ல ஷாட். 6. லங்கன் பேட் வச்சுட்டு ஒரு 6. லெக் சைடில் அடிச்சு வந்து ரொம்ப தூரம் இந்த 6 இந்த கிரவுண்ட்ல. அவுட்டு. அடிச்சான் 6. 4 ஓவருக்கு 54 ரன், 5 விக்கெட் போயிருக்கு. 5வது ஓவர். நல்ல ஷாட். ஸ்ட்ரைட்டா 6. ஆல்பின் வந்து ஒரு நல்ல பவுலர், நல்ல ஸ்லோவர் போடுவான். அவனை வச்சு நான் வந்து தனியா ஒரு வீடியோ போடுறேன் கூடிய சீக்கிரத்தில். 5 ஓவருக்கு 67 ரன், 5 விக்கெட் போயிருக்கு. லாஸ்ட் ஓவர். லெக் சைடு 6. ஸ்ட்ரைட்ல அடிச்சிட்டான். அவுட். 6. மறுபடியும் ஸ்ட்ரைட்ல தூக்கி அடிச்சிட்டான். 6. நல்ல பேட்டிங். 6 ஓவருக்கு 89 ரன் அடிச்சா வின்னு. அப்போனன்ட் டீம். ஃபர்ஸ்ட் பால்லே போல்டு. பவுலிங் போடியது ஷுபு. என் டீம்ல ஒரு நல்ல பவுலர். மறுபடியும் ஒரு விக்கெட். ஒரு டாட் பால்.
ஃபர்ஸ்ட் ஓவர் 5 ரன் 2 விக்கெட் போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் ஆல்பின். போல்ட் ஆனா நோ பால். ரெண்டு ஓவருக்கு 12 ரன் 2 விக்கெட் போயிருக்கு. மூணாவது ஓவர் மறுபடியும் ஷிபு வந்திருக்கான். டாட் பால். கேட்ச் மிஸ் பண்ணிட்டான். டாட் 6. மூணு ஓவருக்கு 22 ரன் 2 விக்கெட் போயிருக்கு. நாலாவது ஓவர் சாஜி 6. மறுபடியும் 6. மறுபடியும் 6. கேட்ச் விக்கெட். 4 ஓவர் 42 ரன் 3 விக்கெட் போயிருக்கு. அஞ்சாவது ஓவர் விக்கி அண்ணன். லெக் சைடு 6. ஒரு விக்கெட். நாலு ஓவருக்கு 56 ரன் 4 விக்கெட் போயிருக்கு. லாஸ்ட் ஓவர். ஒரு ஓவருக்கு 38 ரன் அடிக்கணும். ரெண்டாவது பால்லே 6. கேட்ச் அவுட். மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம் நாங்க. ரொம்ப நாள் அப்புறம் ஒரு கப் அடிச்சோம். பெஸ்ட் பேட்ஸ்மேன் சாஜி. செமிஃபைனல்ல எல்லாம் வேற லெவல்ல பேட்டிங் பண்ணா. எல்லா மேட்சுமே வேற லெவல்ல பேட்டிங் பண்ணா சாஜி. அவனுக்கு தான் பெஸ்ட் பேட்ஸ்மேன். நல்ல பேட்ஸ்மேன் சாஜி. பெஸ்ட் பவுலர் ஷிபு. எல்லா மேட்சுமே ஃபயர் பவுலிங். வேற லெவல். இதான் என்னோட டீம். சின்ன டீம் தான்.